அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆடி 18 மார்னிங் எங்கள் வீட்டுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருந்தாங்க. இந்த குட்டி கிளி தான். ஆக்சுவலாக ரொம்ப நேரமாக சவுண்ட் வந்துகிட்டே இருந்தது. என்னடான்னு கிச்சனில் வந்து எட்டி பார்த்தா அந்த நெட்டுக்கு அந்த சைடு நின்றுட்டு இருந்தது. சரின்னு நெட்டை லைட்டாக திறந்தால் பறந்துருமோன்னு பயந்துகிட்டே போய் ஓப்பன் பண்ணால் பார்த்தா அது உள்ளே வந்துடுச்சு. சரி தக்காளி பனானா கொடுத்தா தக்காளி சாப்பிடல. ஒரு வேளை அது சில்லுன்னு இருந்ததுனால சாப்பிடல என்னன்னு தெரில. அப்புறம் பனானா தான் ஃபுல்லாக சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு தண்ணி வச்சோம், தண்ணி குடித்தாங்க. அப்புறம் பறந்து போகும்னு பார்த்தா பறக்கவே இல்லை, எங்கள் வீட்டிலே இருந்துடுச்சு. சரி அப்படி சொல்லிட்டு நாங்களும் சரி அது இருக்க வரைக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். செம்ம க்யூட்டாக இருந்துச்சு.